ஓகேவா தள்ளி போடுங்க. எப்படி அந்த மாதிரி போடு. மேல போ. மேல ஒழுங்கா பாருங்க பார்த்துக்கோ. இது ஸ்டார்ட் பண்ணி. ஏய் திருப்பி ஃபுல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணி. அவனா ஒரு நிமிஷம் இரு. நான் பண்ணிக்கண்ணா இல்லைன்னா அவங்க மீன் தான் க்ளீன் பண்ணிட்டேன் வச்சியா அவன் க்ளீன் பண்ணி தான் விளாடுவான் உடனே வெட்டிடுவேன். நீ என்ன கட்டிங்க எல்லாம் ராஜா என்ன பார்த்து இதெல்லாம் ராஜா பண்ணுவாங்க. ராஜனை பார்த்து அவர் பாக்குறது எத்தனை ஒன்றாச்சா உள்ள எத்தனை மீன் ஆகுது? 6 மீன் தான் 7 மீன் சொன்னீங்க. கணக்கு தெரியாத நீ ஃபர்ஸ்ட் மார்க் ஸ்கூல்ல இரண்டாவது மீன் ராஜே ரெண்டாவது மீன் நான் ரெண்டு தலையே போடுறேன். நான் ரெண்டு தலை 240 தான் இருக்கு. இது வந்து இதுல தீவுல பவள பரலாம் அந்த மேல அந்த மீன் அந்த கலர் ஃபிஷ் கலர் கலராக வருதுல்ல அதெல்லாம் நாங்கள் தான் மீன் அட்னு போனா நீ போன் பண்ண அப்பா தாரு போனா காலைல 4 மணிக்கு போன் பண்ண அப்பா தா போல சாத்தாங்காடு போவேன்றாரு. நல்ல யூஸ் சொல்லனா அண்ணா நான் வரியா கடா நான் வரல நான் சாத்தாங்காடு போறேன்றாரு. நான் யார் கடா பெரிய வாங்க போயிடான் பெரியவனு போயிடான் சின்னவனு போயிடான் நீங்க யார் நகர போற செல்வம் நாங்கள் அப்பா அப்பாவா சரி அண்ணா நான் போன் எங்கடா போன் எவ்வளோச்சு 6 ஆச்சா 6 4 தான் ஆச்சு. நான் இன்னும் 2 மீன் தான் இருக்கு. கொஞ்சம் நான் உள்ளே போனா 3 வெற்றி லேட்டா ஒரே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. அவங்க வந்து வீடியோ தான் டைம் ஆயிடுச்சா? ஒரே வீடியோ 4 நிமிஷம் இங்கே
ஒரு பக்கம் அச்சாங்க ஒன்று எடுத்துருவோம் ஏய் நிறைய வந்துருக்கு ஒரு மீன் 700 நிறைய வருதுல்ல கம்மியாக வந்தால் அதிகமாக போகும் நான் யாருல தனியா விட்டு ஒரு கவர் விட்டு ஓரமாவி நான் வந்து எடுத்துக்கிறேன்னா என்ன வேலையா உங்களுக்கு இதனால உங்களுக்கு என்னடா இருக்குது ஆடுனா மீன் வெட்டுற ஆடு அதான் இந்த வாங்கி தர ஆடு மீசை வச்சு செய்றீங்க அப்போ ஈச்சா தலையில தேவனா போட்டியா செவ்வளோ சாஞ்சானே இல்லையா ஓட்ட நாங்களே உங்களுக்கு 1000 சொல்றீங்க இதான் யாரும் நம்புற விஷயமா யாருன்னா சொன்னா நம்புவாங்களா நீ நம்புறா நீ நம்புறியாப்பா ஏ பாரி வரையும் போய் கலக்கிற நீ உன் வீடியோ செவ்வளவு இவ்வளோ பெருசாக வீட்டில் மாயிருக்க நாங்கள் மண்டே செவ்வளவு எடுத்து கிரேவி வைப்போம் போட்டு